देवी समेत सिद्धि विघ्नेश्वर षोडश नामानि मां सुमुखाय नमाम एकदंताय नमाम कपिलाय नमाम गजकर्णहाय नमाम लंबोदराय नमाम विकटाय नमाम विघ्नराजाय नमाम विनायकाय नमाम धूमकेतवे नमाम गणाध्यक्षाय नमाम बालचंद्राय नमाम वक्रतुंडाय नमाम सूर्पकर्णाय नमाम क्षीरंबाय नमाम स्कंदपूर्वजाय नमाम तत्कनेशाय विद्महे वक्रतुंडाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् महाविष्णुमूर्तये नमाम कनकरचितचक्रम बासुरारम्यचक्रम किरीवरगुरुचक्रम केशवरस्वामीचक्रम असुरनिधनचक्रम कालदंडाग्निचक्रम भवद् भवद् चक्रम बांधवो विष्णुचक्रम सवदन विशेष वसंत मंडप पूजांच मनसा भक्तिया वेदोक्त मंत्र पुष्पांजलि स्वस्ति न इंद्रो वृद्धस्रवाः स्वस्ति न पूजा विश्ववेदाः स्वस्ति नस्ताक्षो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधात् ओम शांति शांति शांतिः ओमिति ब्रह्म ओमिति इदं सर्वं ओमित्येतदनुकृतिकस्मभा अभ्योस्रावयेत्याश्रावयन्ति ओमिति सामानि गायन्ति ओगम सोमिति शस्त्राणि सघं सन्ति ओमित्यत्वरिः प्रतिहरं प्रतिघृणादे ओमिति ब्रह्मा प्रसौदि ओमित्यग्निहोत्रमनुजानादि ओमिति ब्राह्मण प्रवक्षन्नाह ब्रह्मोपा आप्नवानीति ब्रह्मैवोपा आप्नोति हरि ओम आर्यवंशसुयादा नमो नमो
वीर्य दिव्य विलास नमो नमो शाश्वतारिद देवा नमो नमो बहुकोडीं भूतवंदिज देवा नमो नमो बोधिनाशन रूपा नमो नमो मोहनांबुजपादा नमो नमो मणिगंडा राजसेवक वीरा नमो नमो वाजिवारण वागा नमो नमो नान विनोदा नमो नमो विरारि वीरा ध्यान मंगल रूपा नमो नमो गाननांदर वासा नमो नमो वासवांजित देवा नमो नमो मोद्यों नम स्वस्ति मंत्रार्थ सत्या सबला संदिधि भवंदो महांद्वनिक्रणंदु वेदागमोक्तं दीर्घम आयुष्यं भूयासामिति भवंदो महांद्वनिक्रणंदु अस्मिन् श्री महालक्ष्मी भूमिलक्ष्मी समेत महाविष्णु परमेश्वर बल्लीपुरस्वामी महोत्सवग्न विशुषभूयाहरमणि मत्ये संभावित मंत्रलोभ तंत्रलोभ गाढ़लोभ नियमलोभ श्रद्धालोभ सर्वलोकयुदा साष्टिदं अनिष्टिदं भूयासामिति भवंदो महांद्वनिक्रणंदु अस्मिन्नालयस्य ध्यानम् आवाहनादि भूजालङ्कार दिव्य वस्त्रोपवीत दिव्यखंडानि लेपन दिव्यमाला अलङ्कारास्थित हारहेयूर हरणभूषण शिवसिगामणि परिष्कृत धनुर्दला प्रहास जीवन्यास मुद्रा दर्शन धूप दीप नित्याग्नि नित्योत्सव विश्वत्सेन संदेश्वरांग सांग उभंग प्रत्यंगांदो बजार परंबरा सिद्धर्भूयासामिति भवंदो महांद्वनिक्रणंदु अश्विन्नालयस्य ध्यान धनलक्ष्मी धान्यलक्ष्मी वीरलक्ष्मी विजयलक्ष्मी आदि अष्ट ऐश्वर्यलक्ष्मीर्वाहाबलसिद्धिर्भूयासामिति भवंदो महांद्वनिक्रणंदु अश्विन्नालयस्य महोत्सवदिनोभ्यर्तॄणां नामदेयस्य अस्मिन् दिने अश्वती नक्षत्रे प्रेमशंकर नामदेयस्य भरणी नक्षत्रे धलहा नामदेयस्य पूर्वाषाढा नक्षत्रे प्रसन्ना नामदेयस्य उत्तरपट्टपदानि चित्रे तिनिषा नामदेयस्य रेवती नक्षत्रे संधरू नामदेयस्य कुटुंबस्य उत्तरपट्टपदानि चित्रे अन्नलिंगम नामदेयस्य पुनर्वसु नक्षत्रे मधिवदनी नामदेयस्य अश्विनी नक्षत्रे निरोजन नामदेयस्य श्रेष्ठानि चित्रे निरुष्या नामदेयस्य चैत्राणि चित्रे तिरुमुरुगन् नामदेयस्य कृतिकाणि चित्रे माशिलावदनी नामदेयस्य पूर्वाषाढानि चित्रे धृणिषा नामदेयस्य सबसाणि चित्रे दिनेश नामदेयस्य श्रवणचित्रे दिशान् नामदेयस्य मूलनि चित्रे प्रेमलिङ्गं नामदेयस्य उत्तरपट्टपदानि चित्रे ससिन्दिनी नामदेयस्य भरणी नक्षत्रे अभिषन् नामदेयस्य उत्तरपट्टपदानि चित्रे अभिवर्मन् नामदेयस्य अस्य कुटुंबस्य क्षेमस्थैर्यवीर्यविजयायुरारोग्य ऐश्वर्यानामभिवृद्ध्यर्थं धनघनवस्तुवाहनलक्ष्मीघनाक्षरगिरिवाहनाबलसिद्धिर्भूयासामिति भवन्तो महान्द्वानिक्रणन्तु अस्मिन्नालयस्य निर्वाहपरिपालनसभानां कुटुंबस्य भक्तजनानां कुटुंबस्य क्षेमादिवृद्ध्यर्थं भूयासामिति भवन्तो महान्द्वानिक्रणन्तु अस्मिन् ग्रामे सर्वे जनाः सुखिनो भवन्तु समस्तदन्मङ्गलानि भवन्तु अखिलचराचरपञ्चकृत्यहारणस्वामिन् वृत्यमान द्रावणहाणम् अवतार्य चिदम्बरम् ॐ श्रीराम जय इडलिनुं तळलिनुं जनगुरुनोय तोडलिनुं அதனே
பூசுவதும் நேரம் உண்பதும் பொங்கரவும் பேசுவதும் திருவாயால் பேசுவதும் திருவாயால் மறையோனும் காணேடி பூசுவதும் கொண்டில்லை பூசுவதும் பேசுவதும் பூன்பதவும் கொண்டில்லை ஈசனவர் எவ்வுயிர்க்கும் ஈசனவர் எவ்வுயிர்க்கும் இயல்பான சாரேரோ கற்றவர் விளங்கும் கற்பக கனியை கரையிலா கருணைமா கடலை மற்றவர் அறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றும் சிவனை திருவிழி மலரை ஈற்றிருந்த ஒற்றவர் தன்னை கண்டு கண்டுள்ளோம் குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே பல்லாண்டு வல்லாண்டு பல்லாதிரத்தாண்டு பல கோடி நூறாயிரமும் வல்லாண்டதின் தோல் மணிவண்ணா உஞ்சவடி செவ்விதிரு காப்போ தீயிற் பொழிகின்ற செஞ்சுடராடி திகழ்ந்திரு சக்கரத்தில் கோயில் பொறியாலே ஒட்டுண்டு நின்று குடிகுடியா செய்கின்றோம் மாய பொறுபடை வாணனை ஆயிரம் தோளும் பொலிகுருதி வாய சுழற்றிய ஆடி வல்லானுக்கே வல்லாண்டு வல்லாதிரத்தாண்டு தன்னடிவன் குடவேந்தன் செயல் கண்டு தெரியாது மன்னவர்கள் கண்மலை பொழிந்தார் வானவர் பூமலை சொரிந்தார் அண்ணளவன் கண்ணெதிரே அனல் வீதி மலவிடவேல் விண்ணவர்கள் தொழ நின்றான் விதிவடங்க பெருமான் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிரந்தரம் செய்யும் நேர்விசும் வழிக்கும் அருளொடும் பெருநிலம் அளிக்கும் வதந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினம் ஆயின செய்யும் நலந்தரம் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமோ சரணகமலானயத்தை அரணமிட நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சட மூடமட்டில் பவினில் நேசனித்த தமையன் விடியால் மயக்கம் உருவேனோ கணபுரியாதிருப்ப எனக்கு உரையில் வேலை சுப்போம் கைலமலை நாதர் பெற்ற குமரோனே கடகபுஜ மீதமந்த மணியணி பொன் மால சச்சை கமல மணம் மார்கடப்பம் அணிவோனே தனமீதை யாமி குத்த கணமதுரு நீர் சவுக்கிய சகல செல்வம் யோகம் மிக்க பெருவாழ்வு தகம ஜீவ ஞானமுத்தே பரகதியும் நீ கொடுத்து உதயபுரிய வேணும் நித்த வடிவேலா அனதள பாதவத்ம அனுது நமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீர
அதிசயம் அநேக முக்கிய பழனி மலமுதித்த அழகாதிரு வேதகத்து முருகோனே வண்ணுகில் வளாதுமைய மணிபடம் சுரக்க மன்னர் கோன் முறை அரசு செய்க குறைவில்லாதுயிர்கள் வாழ்க நான் வரை அறங்களோங்க நற்றவம் வேண்டுமல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமில்ல Thank you.
Thank you.
சில லீலைகளை நான்கு மகோத்சவங்களிலே வெண்ணெய் புகில் பாம்பு கம்சர் என்று தொடர்ச்சியாக நான் எங்களிலும் பார்க்க கூட படித்தவர்கள். எனவே அதை உணர்வீர்கள். துகில் என்றதும் பாஞ்சாலியுடன் சம்பந்தப்பட்ட துகில் உரிதல், கண்ணனுடைய லீலையுடன் சம்பந்தப்பட்ட கோபியர் ஆடைகளை களைந்து எம்பெருமான் பின்பு அவர்களுக்கு மீளவும் அளித்தனர். அதான் இன்றைய பாசுரத்திலே சொல்லப்பட்டது. அந்த கோபியர் பெண்கள் ஆற்றிலே நீராடுகிறார்கள். ஆற்றிலிருந்து நீராடுகின்ற எங்களை சேற்றால் அறிந்து கிருஷ்ணன் வந்து என்ன செய்கிறார் என்றால் அந்த கோபியர் பெண், ஆனால் எம்பெருமானுடைய அந்த முகத்திலே மாற்றமும் தாராளாம் என்று முற்றும் கண்ணன் வளைத்திடம் பேசானாம் என்று முற்றும் நிறங்களையும் வண்ணங்களையும் கேட்டு அதை மீள ஒப்படைக்கின்றார். அந்த லீலை காட்டி மிகவும் அழகாக தத்துவரூபமாக ஆலய ராஜகோபுரத்தின் முன்புறத்திலே ஐந்தாவது தளத்திலே அழகாக சிற்பமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இதை கூறுகின்ற நேரத்திலே பாஞ்சாலி என்று கீதையிலே மகா வாக்கியமாக கூறியிருக்கின்றார். அந்த மகா வாக்கியம் நடைபெறுவது மகாபாரத யுத்தத்திலே அந்த தர்மம் நிலைநாட்டப்படுகின்றது. இங்கே அடியவர் கூறினார், அந்த வெண்ணெய் சிதறல்கள் எங்கள் உடம்பிலே படவில்லை என்று. உண்மையில் நாங்கள் அதை கேட்கின்ற போது பேசியிருக்கின்றோம், நாங்கள் தவறாக நினைத்துவிட்டோம். அந்த சிதறல்களை நாங்கள் இப்படி நாடகத்திலே சிதறப்படுவதால் பக்தர்கள் எங்கள் மீது இது என்ன நிகழ்வு என்று எங்களை கோபித்துக் கொள்வார்கள். ஆனால் ஆண்டுதோறும் அப்படியான பக்தி நாளைய தினம் பாம்பு என்று சொல்லப்படுகின்ற பாம்பு திருவிழா. உண்மையில் அதை நாங்கள் அழகாக சொன்னால் காலிங்க நர்த்தனம் அழகாக சொல்வார்கள். இன்னம் பழம் கொண்டு வருவான், பாதி நின்ற போதிலே தட்டி பறிப்பான், பின்னலை பின்னன்று எழுப்பான். இப்படியெல்லாம் மிகவும் சிறப்பாக
இப்பொழுது கற்கோளம் அறநிலை பாடசாலை மாணவர்களால் அன்று விருந்தாவனத்திலே கண்ணன் செய்த லீலைகள், குறும்புகள், திருவிளையாடல்கள், அதிலே ஒன்று துயில் உரிதல். அந்த துயில் உரிதல் நிகழ்வு இப்பொழுது உங்களுக்கு நாடகமாக காண்பிக்கப்படும். சந்தகமும் சேர்ந்து மனம் வீசும் நந்தவனம் மீலவோ ஓ அச்சமடம் ஞான பைப்பு இல்லையா பண்ணா
அச்சச்சோ கையாலே தொட்டதில்லை வீணாக என்மேல் சந்தேகம் வேண்டா மாடைய தேடிடுங்க எங்கேனும் மாடைய தேடிடுங்க ஆடை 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 என்று தொல்லியாக என்ன தொல்லை தந்தேன் தண்ணி மூணு முட்டி விட்டாய் தண்ணி கூட பண்ணை போது கேளை கட்டி வந்து நவாயிலே வந்து பின்ன பின்ன பிடித்து சன்னத்திலே சன்னமிட்டாய் எத்தனை தொல்லைகள் என்ன இடம் வந்து சொல்வதுண்டோ எத்தனை எத்தனை தொல்லை என்ன இடம் வந்து சொல்வதுண்டோ ஏன் சொல்லாமல் இருக்கிறீர்கள் பாருங்கள் நானே உங்களை கூட்டி செல்கிறேன் வந்து என்னிடம் சொல்லுங்கள் கோவிந்தா நீங்களோ வாழப்போகும் கன்னிகள் வீணாக உயிரை மாற்றி விடாதீர்கள் நான் எங்காவது தேடி வந்து உங்கள் ஆடைகளை கொண்டு வருகிறேன் உங்கள் ஆடைகளின் அடையாளத்தை சொன்னால் தானே என்னால் கண்டுபிடிக்க முடியும் நான் எங்காவது தேடி வந்து உங்கள் ஆடைகளை கொண்டு வருகிறேன் இவ்வளவு கஷ்டப்பட்டு தேடி வந்த எனக்கு என்ன பரிசு தர போறீர்கள் கட்டி சக்கரம் மேல் சாத்தி வைப்பேன் அன்று தொழில் நீ
கட்டி வைத்தேன் கொண்டு வந்து நானும் சக்கரை பொங்கலை பொங்கி வைப்பேன் முன் பழம் பால் ஈர் கொண்டு வந்து நானும் சக்கரை பொங்கலை பொங்கி வெள்ளம் கலந்த அவள் பிரட்டி அந்த நாராயண் கோவிலின் நான் கொடுப்பேன் வெள்ளம் கலந்த அவள் பிரட்டி நானும் நாராயண் கோவிலில் நான் கொடுப்பேன் கண்ணை பறித்திடும் பட்டெடுத்து நானும் பிராணிக்கு சாட்டி வைப்பேன் கண்ணை பறித்திடும் பட்டெடுத்து நான் கண்ணா பீராக்கு சாத்தி வைப்பேன். நன்றி. இன்று பத்தாம் திருவிழா துயில் திருவிழா இடம்பெற்ற Thank you.